ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நம்ம இயற்கைக்கு எவ்வளோ கெடுதல் செய்கிறோமோ அதை விட டபுள் மடங்காக தான் நம்மளை வச்சு செஞ்சிட்ருக்கு. ஏன் இப்போ இதை சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் வந்து எர்த்குவேக் வந்து ஃபார்ம் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் மீடியாலலாம் பார்க்க முடியுது. ட்விட்டரில் நிறைய வீடியோஸ் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஜப்பானில் எப்போ வந்து எர்த்குவேக் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2011 7.4 ரிக்டர் அளவில் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. அப்போவே வந்து 20,000 பேர் வந்து இறந்ததர அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போது 7.6 ரிக்டர்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் மீடியாலலாம் பார்க்க முடியுது. ஸோ இன்னும் எவ்வளோ பேர் சிக்கிட்டுருக்காங்க, அந்த எர்த்குவேக்லேருந்து சிக்கிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நாட்டு கவர்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணல. ஸோ நம்மளால் முடிஞ்சதை என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பானில் இருக்க பீப்புளுக்காக ப்ரே பண்ண தவிர வேறு எதுவும் பண்ண முடியாது. ஸோ ப்ரே ஃபார் ஜப்பான். தேங்க்யூ. 이거これやばい이거ダメやばくない？いや、まだある。この高い堤防をとうとう越えてしまいました。たくさんの車も船も越えるかもしれません。車は堤防を越えました。今船も堤防を越えるかもしれません。